சொல்லிட்டு adventure நாங்கள் பார்க்க போகிற வீடியோ வந்து albino birds அதை எப்படி ப்ரீட் பண்ண போகிறோம் அதை எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கலாம் நான் பார்க்குறோம். albino ரெட் ஐஸ் கூட இருக்குது, லுட்டினோஸில் இருக்குது, லுட்டினோ ஆஃப்ரிக்கன்ஸ் இருக்குது, albino பிளாக் சிக்ஸ் இருக்குது, இந்த டூ ஃபிஞ்சர்ஸ் எல்லாமே இருக்குது, albino ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாமே கொக்கட்டேஸ் எல்லாமே இருக்குது. albino அது குறைபாட்ட பேர்ட், அதனால் உங்களை கூட கேரட்டு பார்த்துக்கோணும். பிளாக் சீக்ஸ் இந்த வீடியோவில் தான் பிளாக் சீக் albino கொஞ்சம் ரேர் தான் கிடைக்கிறது. இன்னத்தை நான் விற்றுட்டேன் albino பிளாக் சீக் ஃபிஞ்சர்ஸ் என்னத்தை 2 டைட் ஆகிடுச்சு. இப்போ பிரியாணியில் போகலாம், இது கொஞ்சம் ஹார்ட் தான், நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபிஞ்சர்ஸ் நான் ஈஸியாக இருக்கும், ஆஃப்ரிக்கன்ஸ் கொக்க டேஸ்ட் தான் கஷ்டமாக இருக்கும் நினைக்கிறேன். எனக்கு தான் albino கொஞ்சம் பேர்ண்ட் ஓடும் ஆஃப்ரிக்கன்ஸில். கொஞ்சம் நம்ம உங்களை வீடியோ விஷுவலாக காட்டு ட்ரை பண்ணேன். அப்போ இந்த ஆஃப்ரிக்கன் ப்ளூ மாஸ்க்கை காட்டலான் தான் நான் albinoன்ற வீடியோடைய ப்ளூ மாஸ்க்கை காட்டினா கொஞ்சம் இருக்காண்டு, ஏன்னா ஃபிஞ்சர்ஸ் இதாக வந்துக்கிறதுக்கு நான் கட் பண்ணி போட்டுவேன். albino மட்டும் கட் பண்ணி போட்டேன். ஆனால் வீடியோ செய்யும்போது கட் பண்ணி திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது வரவே இல்லை, அதனால் வீடியோ செய்யணுமே இந்த கொஞ்சம் 1 டேக்காக வீடியோ போடுவேன். ஆனால் உங்களுக்கு வீடியோ வரையில வீடியோ போடுவோம்லாண்டேன். வீடியோ செஞ்சு அது பருவந்து போட்டுட்டேன். நீங்கள் albino கூட கட்டில் ஃபிஷ் போன்ஸ் வைக்கணும், இல்லாட்டி அதுக்கு கால்சியம் டெஃபினன்சி ஏற்கனவே குறைவாக இருக்கும், அதனால் கொஞ்சம் வீக்காக சான்சஸ் இருக்குது. இப்போ நீங்கள் கொஞ்சம் பேர்ட்ஸ் கலெக்ஷனில் albino நல்ல பெஸ்ட் கலர். நீங்கள் கொஞ்சம் பெஸ்ட்டாக பார்த்துக்கணும் albino பேர்ட்ஸ். ஃபிஞ்சஸ்லாம் அப்படி தேவையில்லை, ஃபிஞ்சஸ்னால் பார்த்துக்கலாம். ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாம் நீங்கள் கஷ்டப்படுற சில பேர் தான் ஈஸியாக ப்ரீட் பண்ணுவாங்க. ஆனால் நான் தான் ட்ரை பண்ண போவேன். இப்போ நாங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணோம் 3 days. இப்போ நியூ வருஷம் போய்கிட்டு உங்களை அடுத்த வீடியோ போடுறேன். என்ன கேஜ், பழைய கேஜ் தான். பழைய கேஜை கொஞ்சம் டோரெல்லாம் மேக் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு 2 cages மேலே ஆஃப்ரிக்கன் கீழே இது பார்த்துருந்தா ஜாவா ஃபிஞ்ச் இல்லாட்டி albino இது வைக்கலாம். albinoட பஜ்ஜீஸ் வளர்ப்போம். அது கொஞ்சம் albino கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணிக்கிட்டுருக்கேன், டெட் ஐஸ் கலெக்ஷன்ஸ். கொஞ்சம் கொக்கட்டேல்ஸ்லேயும் நான் albino வாங்கலான்னு இருக்கேன். பார்ப்போம் கொக்கட்டேல் இருக்கான்னு தெரியல. கொக்கட்டேல் வந்து ஆசை தான். இங்கே கேஜுக்கு தான் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு கொண்டுவோம். ஹெல்ப்ஃபுல் ஆகும். கொக்கட்டேலுக்கா கூட வளர்த்து பார்க்கல, அதான் வளர்த்து பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுவேன். இப்போ என்னங்க கட்டில் ஃபிஷ் போன் நினைக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், அதை போய் வீடியோ நான் போட மறந்துட்டேன். அடுத்த வீடியோவில் நினைக்கிறேன், அடுத்த வீடியோவில் போடுவேன். இப்போ கொஞ்சம் கேக் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் இப்போ வீடியோ நான் அடுத்த வீடியோ போடுவேன். கால்சியம் இல்லாட்டி கால்சியம் டெஃபினன்சி ஏதாவது ஒரு வீடியோ போடுவேன். இல்லாட்டி கேஜ் வீடியோ இங்கே கமெண்டில் சொல்லலாம். 2 வீடியோஸில் இதுல வேணும், நீங்கள் கமெண்டில் போய் சொன்னீங்கன்னா நான் ஒரு வீடியோ தேர்ந்தெடுத்து போடுவேன். உங்களுக்கு நான் இப்போ ஸ்டிக்ஸ்லாம் நீங்கள் பிளாஸ்டிக்கை வைக்காதீங்க. நான் இப்போ ஆஃப்ரிக்கனுக்காண்டி நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த ஆஃப்ரிக்கன் கொஞ்சம் டைம் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் வீடியோ போடுவேன். நான் நீம் ஸ்டிக் தேடிக்கிட்டு இருக்கேன், கிடைக்கவே இல்லை. நிறைய வீட்டை நீம் ஸ்டிக் இல்லை, அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். எங்கே இருக்கோ தேடிக்கிட்டு வந்து அடித்து போடலாம்னு இருக்கேன். இப்போ நீங்கள் ஆஃப்ரிக்கன் நீங்கள் பொட் வைக்கலாம், ப்ரீடிங் பாக்ஸும் வைக்கலாம். கொக்கட்டேக்கு நான் ப்ரீடிங் பாக்ஸ் தான் வைக்கலாம்னு இருக்கேன். காசு போகாமல் வேறு என்ன ப்ரீடிங் பாக்ஸில் 2 chicks கிடைச்சா எனக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா 5,000க்கு இதை விற்றுறேன். 5,000க்கு விட்டால் ப்ரீடிங் பாக்ஸ் நான் காசு வந்துடும், அந்த ஃபுட்டு காசு வந்துடும். பஜ்ஜீஸ் அதை சேல் பண்ணிட்டேன். இன்னும் 1 pair 3 pairs தான் சேலுக்கு, 1.5 pairs சேலுக்கு இருக்குது. வேணும்னா நீங்கள் சொன்னீங்க, எனக்கு கீழே கமெண்ட் சொன்னீங்க, உங்களோட ஃபோன் நம்பர் தருவேன். அது நீங்கள் டிரான்ஸ்போர்ட் இங்கே கிடையாது, நீங்கள் செல்ஃப் பிக்கப் எடுத்துக்கலாம். 1.5 pair இருக்குது.
அது இப்போ இப்போ என்னட்ட 1 இருக்குனீங்க, என்னட்ட இப்போ அண்ணாட்ட 2-1 இருக்குனீங்க, 1.5 பேர் வேறு ஒன்று மினிமம் சீக்கிரம் வாங்க கிடக்குது. கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு உங்களை சொல்கிறேன். உங்களை வேணும்னா கமெண்ட் பண்ணலாம். இப்போ நீங்கள் சேஃப்டி கேஜ் கொடுக்கணும். அதுக்கு ஆல்பினோஸுக்கு நானும் சேஃப்டி கேஜ் தான், ஒரு சர்க்கிள் நெட் எல்லாத்தையும் அடித்து போட்டு வளர்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் ஃபில் பண்ணணும். இனி ஆஃப்ரிக்கன் ஃபுல்லையை முடிச்சுட்டு ஆஃப்ரிக்கன் க்ரீன் ஃபிஷ்ஷாக மாஸ்க் அல்பினோ எல்லாம் முடிச்சுட்டு இப்போ அங்கால கோக்கட்டேரியை முடிச்சுட்டு நான் அங்கே ஸ்டாஃபிஞ்சுக்கு போவோம். ஸ்டாஃபிஞ்சுக்கு போவேன். ஸ்டாஃபிஞ்ச வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். இந்த சேனலுக்கு போய் செக் பண்ணி பாருங்க. ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கோக்கட்டேரி வீடியோ போட்டிருக்கேன், போய் பார்க்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு நான் வீடியோ கீழே போய் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்குள்ளே 1 வீக்குக்குள்ளே போல பார்க்குறேன். இப்போ 1 ஒரு சொல்ல வீடியோ தான் ஒரு வீக்குக்கு வரும். மிச்சம் செகண்ட் தேர்ட் அப்படி போவோம். 1 கொஞ்சம் கஷ்டமாக இருக்க முடியும். நான் கமெண்ட் பார்த்துட்டு டக்குன்னு வீடியோ செய்ய முடியாது. ஆனால் இந்த வீடியோ முடியுது ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.